ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் பேக் டு எம்இ மோட்டார்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் 2 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. எம்எஃப் அண்ட் ஜாண்டியர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டிராக்டரோட பிராண்ட் பார்க்கும்போது ஜாண்டியரில் 5055ங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2014 மாடலுங்க. 2 டிராக்டருமே ஒரே ஓனர்கிட்ட தாங்க இருக்குது. கரெக்டாக இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. ஸோ இந்த ஜாண்டியர் டிராக்டருடைய கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்டாப்டிங்கில் எதுவும் இல்லைங்க. டாப்பு பம்பர் ஊக்கு பெட்டு எதுவும் கிடையாது. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% மேலே இருக்குங்க. பேக் டயரும் அதே மாதிரி 40-50% மேலே இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரிஜினல் பெயிண்ட் தான், எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிராக்டர் கண்டிஷன் இதாங்க. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டிராக்டர் பார்த்திங்கன்னா மேசி பர்க்யூஷனில் 241ங்க, 241 தான். இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2012 மாடலுங்க. டிராக்டருடைய இன்ஜின் கண்டிஷன் குட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. கியர் பாக்ஸ் அதே மாதிரி குட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு 30-40 இருக்குங்க. பேக்கில் ஒரு 20 ஒரு 30% தாங்க இருக்கும். ஸோ டிராக்டரில் பம்பர் இருக்குங்க. ஊக்கு பெட்டு மிலிட்ரி ஊக்கு போயிருக்குங்க. ஸோ டாப்லாம் எதுவும் இல்லைங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வந்து சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டருடைய பெயிண்ட்னு பார்க்கும்போது ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க. எந்த இடத்துல ரீபெயிண்டிங்காக டச்சப் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலைன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிற கண்டிஷனாக தாங்க. பம்பர் இருக்குங்க. டாப்லாம் இல்லைங்க. பூக்கு பெட் இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 2,90,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க. 2 டிராக்டரில் உங்களுக்கு எது வேணுமோ ஸோ கண்டிஷன்ஸை பார்த்து ஒன்ஸ் செக் பண்ணிட்டு ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. ஸோ 2 டிராக்டர் ஒரே ஓனர்கிட்ட தான் இருக்குது. இந்த டிராக்டரில் எது வேணுமோ உங்களுக்கு வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் எல்லாம் ரெகுலராக தெரிஞ்சுக்கல எம்இ மோட்டார்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் எம்இ மோட்டார்ஸ் சார்பாக நன்றி.